முருகா வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நீண்டு கொண்டிருக்கும் ஒரு பிரச்சனை யாரால் முடிய போகின்றது என்று உனக்கு தெரியுமா? இதை முழுமையாக கேள் தங்கமே, உனக்கே புரியும். உன் மனதில் ஏதேனும் துயரம், சோகம், கவலை, வேதனை இருந்தாலும் அதை என்னிடம் மனம் விட்டு பேசிவிடு. உனக்கான தகுந்த நேரம் வந்தவுடன் அந்த துன்பம், சோகம் அனைத்தையும் உன் வாழ்க்கையில் இருந்து நீக்கி சந்தோஷம் மற்றும் அமைதியை நான் நிறுத்துவேன். நான் உன்னோடு இருக்கிறேன் என்ற உண்மையை மட்டும் எப்போதும் நீ மறந்துவிடாதே. என்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனை நீண்டு கொண்டே இருக்கின்றது அப்பா. நான் ஒன்று நினைத்தால் அது வேறொன்று நினைக்கிறது. நான் என்னத்தான் செய்வது என்று எப்போதும் கவலைப்பட்டு கொண்டு இருக்கின்றாய் தங்கமே. கவலை கொள்ளாதே. உன்னுடைய வாழ்க்கையில் நீண்டு கொண்டிருக்கும் பிரச்சனை அனைத்துமே ஏன் மூலமாகவே உனக்கு தீரப்போகின்றது. நீ எதிர்பார்த்ததை விட பன்மடங்கு நன்மையை நான் கொடுக்க போகின்றேன். நான் கொடுத்த வரம் தாமதமாக தோன்றினாலும் அது தவறாமல் உன்னை அடையும் தங்கமே. உன் கர்மவினை காலத்தை தள்ளினாலும் என் அருள் உன்னிடம் வராமல் இருக்காது. இன்னும் சில நாட்களே, பிறகு உன் முகத்தில் புன்னகை தாண்டவமாடும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். உனக்காக வைத்திருப்பது எது என்றாலும் அது சரியான நேரத்தில் நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரும். எப்போது எதை எவ்வளவு அளவில் தர வேண்டும் என்று தீர்மானிப்பவன் நானே. அதற்கான நேரம் வந்துவிட்டால் அது தானாகவே உன் கையில் விழும். இப்போது உனக்கு கிடைக்காமல் போன ஒன்றுக்காக மனம் உடைந்து வருந்தாதே. அது உனக்கு அல்ல என்பதற்காக தடுத்தது அல்ல. உனக்காக சிறந்த நேரத்தில் தருவதற்காகத்தான் காத்திருக்க வைத்தேன். நம்பிக்கையோடு இரு. உனக்கானதை விரைவில் உன் கையில் வந்து நான் சேர்ப்பேன் தங்கமே. இப்போது நீ நிம்மதியாக இரு. என்னுடைய அருளால் உன்னுடைய மதிப்பு உயர்ந்து கொண்டே போகும். நிச்சயம் உன்னை நிராகரித்தவர்கள் அனைவருமே உன்னை தேடி வருவார்கள். உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளும் என்னால் உனக்கு இன்றோடு முடிந்துவிடும். இனி நீ நிம்மதியாக இருப்பாய். வாழ்க்கையில் எந்தவித கஷ்டமும் இல்லாமல் இருக்க நான் உன்னை பார்த்து கொள்கின்றேன். என்னை நம்பி என் கூட வா என் தங்கமே. உன்னை கோபுரத்தின் உச்சியில் வைத்து அழகு பார்க்கின்றேன். ஓம் முருகா வெற்றிவேல் முருகா.